சைக்கிள் டயருக்கு பதிலாக டிராக்டரோட டயரை வச்சா என்ன ஆகும்? இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை எக்ஸ்பெரிமெண்ட் டிவின்ற ஒரு யூடியூப் சேனல் தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட்காக சைக்கிளில் டிராக்டர் டயரை வைக்கிற மாதிரி வெல்டிங்லாம் பண்ணி டிராக்டர் டயரை எடுத்துட்டு வந்து சைக்கிளில் நல்லா பெயிண்ட் அடிச்சு அப்படியே அந்த சைக்கிளில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அப்படி ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த சைக்கிளை பார்க்கறதுக்கு உண்மையிலே சூப்பராக இருக்கு. அதுக்கப்புறம் அந்த சைக்கிளை ஓட்டுறாங்க, அந்த சைக்கிள் சூப்பராக மூவ் ஆகுது. அண்ட் இதுக்கப்புறம் இந்த சைக்கிளோட ஸ்பீடை செக் பண்றதுக்காண்டி பைக்கையும் சைக்கிளையும் ஒரு கயர்ல கட்டி பைக்கை நல்லா ஸ்பீடா ஓட்டிட்டு போறாங்க. அண்ட் அந்த சைக்கிளுமே ரொம்பவே ஸ்பீடாவே போகுது. அண்ட் திடீர்னு யூ டர்ன் போகும்போது சைக்கிள் விழுந்துருச்சு, அந்த பைக்கும் விழுந்துருச்சு. அண்ட் அதை ஓட்டின 2 பேருமே பறந்து போய் விழுந்தாங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பத்தினா உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.